நீ வா. காய்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறோம். நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஸோ இன்னைக்கு நம்ம ஒரு புது விளாக் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு நெக்ஸ்ட்டு ஒரு மெம்பர் வந்திருக்கிறாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் நம்ம புது ஃபேமிலி மெம்பர். இது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி உண்டு. இது வந்து ஆக்சுவலி நான் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு டாக் வளர்த்தேன் இதே மாதிரி. ஸோ அதோட குட்டி தான் இது. ஸோ இதை வந்து ஒரு வீட்டுக்கு நாங்கள் கொடுத்துட்டோம் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ இப்போ அவங்க என்ன ரீசெண்டாக பார்க்கும்போது நாய்க்குட்டி போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓகே நம்ம அந்த அப்போ உங்களுக்கு ஒரு குட்டி தரமாங்கன்னா சரி ஓகே, ஆல்ரெடி நம்ம வீட்டில் ஒன்று இருக்குது உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த நாய் தந்தாங்க. சரி ஓகே வாங்க போகலாம் பார்த்தா அது வந்து குட்டி போட்டு 15 குட்டி போட்டு 15னா 4 வருஷமாக 15 குட்டி போட்டு வளர்ந்துச்சு எல்லாமே. ஸோ இப்போ இது 3ஆவது தடவையாக குட்டி போட்டதில் இந்த டாக் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டாக் நம்ம இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ அதை உங்களுக்கு காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த விளாக். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பழைய டாக் இதுக்கு முன்னாடி வளர்த்துட்ருக்கோம்ல அந்த செரிக்கு வந்து நம்ம இன்றைக்கி வந்து ஒரு கடைக்கு போயிட்டு ஒரு சங்கிலி வாங்கி ஒரு அது பேர் என்னதுடி பெல்ட்டு வாங்கி இன்றைக்கி நம்ம அந்த பெல்ட் போட்டிருக்கோம்ல அது மாதிரி அதுக்கு ஒரு பெல்ட் வாங்கி அதுக்கு இன்றைக்கி போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கடைக்கு போகிறோம். ஸோ கடைக்கு போயிட்டு பெல்ட் வாங்கிட்டு வரலாம் வாங்க. ஸோ இப்போ நம்ம இதுக்கு வந்து சங்கிலியும் ஒரு பெல்ட்டும் வாங்கியாச்சு. எல்லாம் சேர்த்து 115 ரூபா வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ நமக்கு 100 ரூபா கேட்டாங்க, கொடுத்துட்டோம். இந்த பெல்ட்டையும் இந்த செயினையும் தான் வந்து அந்த பெரிய நாய்க்கு நம்ம செரிக்கு போட போகிறோம். ஓகே, செரிக்கு வந்து இதை போட்டு விட்டலாம். இப்போதைக்கு இது கரெக்டாக இருக்கும். ஸோ ரெண்டாவது பார்க்கலாம். கலர் நல்லா இருக்கா? ரெட் கலர். ஓகே, நான் இப்போ வந்து பெல்ட்டை வந்து செரிக்கு நான் போடலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கிறேன். ஸோ என்ன சேட்டை பண்ணிகிட்ருக்குன்னு பாருங்கள். சஜி நீ உள்ளே போ, இல்லை இங்கே வா. இங்கே பாருங்கள், அங்கே ஒரே சேட்டை. இந்த காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் என்ன சேட்டை பண்ணிகிட்ருக்கு பாருங்கள். ஹை, அதை கூட நம்ம புது டாகையும் விடுவோம், என்ன பண்ணுன்னு பார்ப்போம். ஏய் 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 சரி, சண்டை போடக்கூடாது. டேய் டேய், இங்கே பாருங்கள் ரெண்டும் சண்டை போடுது பயங்கரமாக. சரி அம்மோ, ஆக்சுவலி இதோட அம்மா பேர் வந்து அம்மு. ஸோ அதே பேரை வந்து நம்ம அதை ரொம்ப மிஸ் பண்ணேன். ஸோ அதுக்கும் இதே பேரை வச்சு இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வா. அதுதான் பயங்கர சேட்டை பண்ணிகிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள். அம்மா தூக்கு. ஆமாம் எல்லாருமே அம்மு தான். எங்கள் வீட்டில் எல்லாருமே அம்மு தான். இங்கே பாருங்கள், ஜிக்கி ஜாக்கியா அது நல்லா இல்லை. இந்த பேர் தான் கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது அதை கடிக்க போகுது. இங்கே பாருங்கள் என்ன அட்டகாசம் பண்ணிகிட்ருக்காங்க ரெண்டு பேரும். ஸோ எனக்கு ஃபேவரட் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம செரி தான், நம்ம கலரில் இருக்கிறனால. ஏய் ஏய் சரி, கடிக்காது அது, கடிக்குது பாருங்கள் என்ன மாதிரி. அப்போ இப்போ வந்து நம்ம இதுக்கு பெல்ட் போட போகிறோம். இங்கே வா சஜி, இதை ஹேண்ட் ஓவர் பண்ணு, நான் பெல்ட்டு போடுறேன். இங்கே வா. டேய் அடி வாங்குவேன். இங்கே வா, இந்த இதை வந்து பிடி சஜி. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டாமிக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து பெல்ட் போட்டுருலாம். ஏய் இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வா. ஏ பெல்ட் போட விட மாட்டேங்குது. ஏய் ஓகே, பெல்ட் போட்டுருவோம். இது போட விடாமல் ரொம்ப சேட்டை பண்ணிகிட்ருக்குது. எந்த ஹோல்டு? ஓகே போட்டு. ஏய் ஏய், அதுக்கு பெல்ட் போடுறது பிடிக்கல. ஸோ அப்படியே இந்த ரோப். ஏய் ஓகே, இனி போ. ஓகே ரைட். ஓகே, அது அடிக்க போகுது பாருங்கள். வா வெளியே போ, வெளியே போ. இனி ஒன்றும் இடம் இல்லை. வா போ, வா அம்மா வா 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 போ, வா வெளியே போ, வா சரி நீ வா, அப்போ தான் கூடவே வரும். வா வாடே. இந்த நீ கூட்டிகிட்டு போ, அப்போ தான் உன் கூட தான் வரும் போல இருக்கு. இந்த நீ கூட்டிகிட்டு போ. இங்கே பாருங்கள் என்ன சேட்டை பண்ணுது பாருங்கள் ரெண்டும். அவள் கூப்பிட்டா உடனே போயிடும். போ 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 போங்க.
போங்க அப்பா. ஓகே, அப்படியே வெளியே கூட்டிகிட்டு போயிடு. அங்கே பாருங்கள், அது கூட கரெக்டாக ப்ராப்பராக வெளியே போகணும், கதவை திறந்தோன்னே போகணும்னு சொல்லி போகுது பாருங்கள். இதுக்கு திமிரு. ஓகே ஓகே, இழுக்காத. என்ன சேட்டை பண்ணுது பாருங்கள். வா நீ வா, நீ வா. ஆக்சுவலி இதுக்கு வந்து அம்முன்னு தான் கூப்பிட்டுட்ருக்கேன், பட் இன்னும் பேர் வைக்கலை. அதே மாதிரி இதுக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதை கொஞ்சனா வந்து இதை கொஞ்சனா அதுக்கு கோவம் வருது. தளபதிக்கு, நம்ம தளபதிக்கு கோவம் வருது. நீ வாம்மா. சரிங்க வா. சரி, அது தூங்கலை. இங்கே பாருங்கள், இது படுத்துகிற சேட்டையை பாருங்கள். வா சரிங்க வா. சரி, நீ மேலே இரு. சரி வா வா வா. சரி வா. வா வா. வரலையா? சரி. ஆ ஆ ஆ சொல்லி நம்ம இதை கொஞ்சணுன்னா அதுக்கு கோவம் வரும். சரி சரி, அதுக்கு கோவம் வந்து அங்கே போய் உட்காந்துட்டு, இல்லைன்னா இப்படியே இருக்காது. அவகிட்ட மட்டும் தான் போய் உட்காருது பாருங்கள். சரி சரி, ஓகே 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 ஓகே. அதை கொஞ்சம் அதுக்கு கோவம் வந்துடும். வா வா, நீ வா நீ வா. இங்கே பாருங்க, நீ வா நீ வா நீ வா. இங்கே பாருங்க, அது என் கைக்குள்ள வரும். நீ வா. அது அவள்கிட்ட தான் போய் உட்காந்துருக்கும். சரி, ஓகே ரைட், ஓகே ஓகே. ஆக்சுவலி இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து அந்த நாய் நன்றி உள்ளதுன்னு சொல்லி சும்மா சொல்லலை பார்த்துக்கோங்க. ஆக்சுவலி நேற்று 4 வருஷத்துக்கு அப்புறம் அந்த நாய்க்குட்டி, நான் வளர்த்த நாயை பார்த்தேன். என்ன பண்ணுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் போயிட்டு அதை அம்முன்னு கூப்பிட்றேன். கூப்பிட்ட உடனே அப்படியே ஓடி வந்துருச்சு. நம்மளை அடையாளம் தெரிஞ்சு வந்து கண்ணெல்லாம் கண்ணீராக கட்டி நிற்கிது. ஏன்னா என்கிட்ட ஒரு 6 monthஸாக அந்த டாக் இருந்துச்சு. ஸோ அதோட குட்டி தான் நம்ம இப்போது நம்மக்கிட்ட வச்சுருக்குறோம். ஸோ அதோட குட்டி தான் இது. ஸோ அதனால் நம்ம இது கண்டிப்பாக வேணும்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது வந்து பொமேரியன். இது ரொம்ப அது மாதிரி பொமேரியன்லேயே இது ரொம்ப கட்டையாக தான் இருக்கும். இவ்வளோ தான் வளரும், மேக்ஸிமம் இவ்வளோ தான் வளரும். அந்த மாதிரி ஒரு வெரைட்டி இது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கக்கூடிய ஒரு டாகு. அது ரொம்ப சேட்டை பண்ணிகிட்ருப்பார். வா இங்கே வா, இங்கே வா. அவகிட்ட தான் ரெண்டுமே அட்டாச் ஆகுது ரொம்ப. போ. சரிங்க வா சரிங்க வா. இங்கே வா. அதுக்கு கோவம், அது கொஞ்சலன்னு சொல்லி, இல்லைன்னா நம்ம விடவே செய்யாது. சரி, நீ வா நீ வா நீ வா நீ வா. சாப்பாடு இதுவா? அது மாதிரி இன்னொன்று, என்னதான் கோவப்பட்டாலும் இது வந்து அது குட்டி அப்படிங்கிறது அதுக்கு தெரியுது. நேற்று வந்து கொண்டு வந்தோடனே பால் வச்சோன்னே இதுக்கு நல்ல பசி இருந்தாலும் அதுக்கு வந்து இடம் கொடுக்குது. சரி, குட்டி தானே குடிச்சிட்டு போட்டு அப்படின்னு சொல்லிட்டு இடம் கொடுக்குது. அது இது சும்மா இருந்தாலும் அது சும்மா இருக்காது போல இருக்குது. பாருங்க, சண்டைக்கு போகிறது பாருங்க. ஏய் ஓய். இதுக்கு தெரியுது அது நம்மளை விட குட்டி, அதனால வந்து நம்ம சாப்பாடு சரி சாப்பிட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி பண்ணுது. ஆனால் அது இதுக்கிட்ட வம்புக்கு போயிட்டே இருக்குது. இங்கே வரும். என்னது என்னது எல்லாரும் கமெண்ட்ஸ்ல சொல்ல போறாங்க. என்னென்னு? என்ன மாதிரி ஒன்று உங்களை வந்து கடிக்க விடாது. இது வந்து என்ன மாதிரி கலரு, இது சஜி மாதிரி கலரு. கடிக்க இது பயந்தாச்சு. ஆமாம், ஹைட்டுக்கு அதுவும் சரி தான். இது என்ன மாதிரி ஹைட்டு, இது சஜி மாதிரி ஹைட்டு, அப்படி தானே? ஓகே. நான் வந்து இதை கடிச்சிட்டு, இந்த குட்டியை வந்து இது நல்லா கடிச்சிட்டு, ஸோ அடி கொடுத்துட்டேன். அதனால் அங்கே போய் உட்காந்துருக்கு பாருங்க, பாவம் போல் தெரியுதுல்ல. ஒரு அடி கொடுத்தேன், அதுக்கு அங்கே உட்காந்து பாவம் போல் உட்காந்துருக்கு. ஏன்னா இப்படியே உட்காந்துருக்கோம். இதுவும் வந்துட்டு போய் வம்பு தான் பண்ணுது. இங்கே அது சும்மா இருந்தாலும் இது சும்மா இருக்காது. எனக்கு கிட்டே வராது, தள்ளி விடு. கிட்ட கொண்டு மேலே ஏற்றி விடு. இதுவும் அங்கேயும் உருண்டுட்டு கிடக்கு.
இங்கே வரும் கடிக்க போது பாருங்க. கடி நீ தள்ளியோ கடிக்க போது பாரு. ஸோ இன்னைக்குள்ள விலாகில் வந்து இந்த நாய்க்குட்டி நம்ம வீட்டுக்கு வந்ததை காட்டுறதுக்காக தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோ எடுத்தேன். அது மட்டும் இல்லை, நம்ம ஃபஸ்ட்டு நாய்க்கு வந்து பெல்ட் போட்டாச்சு. ஸோ அது வந்து சஜி கூட உட்காந்து விளையாடிட்டு இருக்கு பாருங்கள். சஜிக்கிட்ட போய் உட்காந்தாச்சு அது. ஸோ இது நம்மக்கிட்ட நீ 2 நாய் நம்ம வீட்டில் தான் இருக்க போகுது. நம்ம கூட தான் வளர்க்க போகிறோம். நம்ம கூட நிறைய ட்ராவல்லாம் பண்ண போகுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்காதீங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் ரெகுலராக வரும். ஸோ இன்னும் இதுக்கு பேர் வந்து ஒரு கன்ஃபார்மான ஒரு பேர் வைக்கல. ஸோ உங்களுக்கு ஜிக்கியா செட் ஆகாது. ஆக்சுவலி அது வந்து ஃபீமேல், இது வந்து மேல். ஸோ வந்து இதுக்கு பிளான் பண்ணி தான் கடிக்காத பிளான் பண்ணி தான் ஒரு பேர் வைக்கணும். உங்களுக்கு பிடிச்ச பேரை கமெண்டில் சொல்லுங்கள். அந்த பேரை நல்லா இருந்துச்சுன்னா செலக்ட் பண்ணி வைக்கலாம். ஸோ அது வரைக்கும் டேக் கேர் பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதீங்க. இது போல் நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோஸும் இப்போ பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். டேக் கேர் பாய் ஆல்.